அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய டாப்பிக்கு எக்ஸ்பிளைன் த ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் எ ரிஜிட் டயட்டாமிக் மாலிகுல். இதை சிம்பிளாக ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி ஆர் மைக்ரோவேவ் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பின்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா 2 ஆட்டம் எடுத்துக்கிட்டோம். இந்த ஆட்டத்தோட பேர் ஏன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆட்டம் வந்து பின்னு வச்சுக்கோங்க. இந்த ஏங்கிற ஆட்டத்தோடைய மாஸ் பார்த்திங்கன்னா m1, இந்த பிங்கிற ஆட்டத்தோடைய மாஸ் பார்த்திங்கன்னா m2. இந்த ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனில் நாம் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த m1 மாஸிலிருந்து இந்த m2 மாஸ் வரைக்கும் உள்ள இந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா r. இந்த டிஸ்டன்ஸ் நாம் என்னன்னு சொல்லலாம்னா பாண்ட் லென்த் அப்படின்னு சொல்லலாம். பாண்ட் லென்த். இந்த 2 மாஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு பேர் சென்டர் ஆஃப் மாஸ். அப்போ இந்த சென்டர் ஆஃப் மாஸிலிருந்து m1 மாஸ் வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸை r1 எடுத்துக்கங்க. இந்த சென்டர் ஆஃப் மாஸிலிருந்து m2 வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸை, அதாவது m2ங்கிற மாஸ் வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸை r2ன்னு வச்சுக்கணும். அப்போ டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து r இஸ் ஈக்குவல் டு r1 ப்ளஸ் r2. இந்த m1 மாஸும் m2 மாஸும் பர்பண்டிகுலர் டைரெக்ஷனில் என்ன ஆகும் அப்படின்னா மூவ் ஆகும். பர்பண்டிகுலர் டைரெக்ஷன் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா இந்த டைரெக்ஷனில். அப்போ இந்த 2க்கு இடையில் இருக்கக்கூடிய ஆங்கிள் பார்த்திங்கன்னா 90 டிகிரி. இது இந்த டைரெக்ஷனில். அப்போ இந்த 2க்கு இடையில் இருக்கக்கூடிய ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. 90னா பர்பண்டிகுலர். அப்போ m1 மாஸும் m2 மாஸும் அதோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி யூஸ் பண்ணி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலர் டைரெக்ஷனில் ரொட்டேட் ஆகும். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எக்ஸ்பிளனேஷன் தான் கீழே இருக்குது. அதாவது 2 ஆட்டம் எடுத்துக்கிட்டோம். ஏபி அப்படின்னு 2 ஆட்டம் எடுத்துக்கிட்டோம். அந்த 2 ஆட்டத்தோடைய மாஸ் m1, ஏங்கிற ஆட்டத்தோடைய மாஸ் வந்து m1, பிங்கிற ஆட்டத்தோடைய மாஸ் வந்து m2. ஸோ ஏபி அப்படிங்கிற ஆட்டம் கம்பைன் ஆச்சுன்னா இட் இஸ் கால்டு டயட்டாமிக் மாலிகுல்ஸ். 2 ஆட்டம் கம்பைன் ஆச்சுனாவே இட் இஸ் கால்டு டயட்டாமிக் மாலிகுல்ஸ். இந்த 2 ஆட்டத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய லென்த்துக்கு பேர் தான் பாண்ட் ஆஃப் லென்த். இந்த 2 மாஸுமே பர்பண்டிகுலர் டைரெக்ஷனில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும். எதை யூஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி யூஸ் பண்ணி. இதுக்கு குட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் லீனியர் ரிஜிட் ரொட்டேட்டர். இந்த டயட்டாமிக் மாலிகுல் இஸ் an எக்ஸாம்பிள் ஃபார் எ சிம்பிள் லீனியர் ரிஜிட் ரொட்டேட்டர். அதாவது 2 ஆட்டத்தையும் லீனியராக கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால இந்த டயட்டாமிக் மாலிகுல்ஸ் வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம்னா சிம்பிள் லீனியர் ரிஜிட் ரொட்டேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2 ஆட்டத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை நம்ம என்னன்னு சொன்னோம் பாண்ட் லென்த். இட் இஸ் ஆல்சோ கால்டு இன்டர் நியூக்ளியர் டிஸ்டன்ஸ் r. இந்த r வந்து இஸ் ஈக்குவல் டு சம் ஆஃப் r1 ப்ளஸ் r2. r வந்து ஈக்குவல் டு r1 ப்ளஸ் r2. rனா டோட்டல் டிஸ்டன்ஸ், r1 அப்படின்னா சென்டர் ஆஃப் மாஸிலிருந்து m1 மாஸ் வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸு, r2னா சென்டர் ஆஃப் மாஸிலிருந்து m2 வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸு. The moment of inertia about g is defined by I equal to m1 r1 square plus
m2 r2 ஸ்கொயர். அதாவது இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை யூஸ் பண்ணி நாம் என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஏங்கிற ஆட்டத்தோடைய மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, பிங்கிற ஆட்டத்தோடைய மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியாவை கண்டுபிடிக்கிறோம். அப்போது டோட்டல் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அப்படின்னா I equal to m1 r1 square plus m2 r2 square. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டுமே பர்பெண்டிகுலர் டைரெக்ஷனில் மூவ் ஆகுது. அதாவது பர்பெண்டிகுலர் டைரெக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. எதை யூஸ் பண்ணி? இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி யூஸ் பண்ணி. அதனால் இந்த ரெண்டு மூமெண்ட்ஸ், அதாவது m1 r1 இஸ் ஈக்குவல் டு m2 r2. இதை நம்ம ஃபர்தராக சிம்பிளிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா I equal to, அதாவது இதை ஃபர்தராக சிம்பிளிஃபிகேஷன் பண்ணோம்னா ஃபைனல் ஆன்சர் I equal to m1 m2 டிவைடட் பை m1 ப்ளஸ் m2 r ஸ்கொயர் அப்படின்னு வரும். இதில் இந்த டேர்ம் m1 m2 டிவைடட் பை m1 ப்ளஸ் m2 பதிலாக நம்ம என்ன எழுதுகிறோம்னா நியூன்னு எழுதுகிறோம். அப்போ ஃபைனல் ஆன்சர் I equal to நியூ r ஸ்கொயர். இதில் நியூங்கிறது ரெடியூஸ் மாஸ், அதோட வேல்யூ தான் இங்கே இருக்குது. அதாவது இந்த வேல்யூ m1 m2 பை m1 ப்ளஸ் m2. அப்போ இந்த மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா எப்படி எழுதலாம்? I equal to நியூ r ஸ்கொயர். இதில் ஐங்கிறது மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, நியூங்கிறது அட்டாமிக் மாசஸ். ஏன்னா அதில் m1 இருக்குது m2 இருக்குது, அதனால் ரெண்டு மாசஸ் இருக்குது, அதனால் அட்டாமிக் மாசஸ். r ஸ்கொயர் அப்படிங்கிறது பாண்ட் லென்த். அப்போ இந்த டயாட்டமிக் மாலிகுலருடைய அலவுடு எனர்ஜி லெவலை நம்ம கால்குலேட் பண்ணணும். அதுக்கு நம்ம சோடிஞ்சர் ஈக்குவேஷனை என்ன பண்ணணும் அப்படின்னா சால்வ் பண்ணணும். அப்படி சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு அலவுடு எனர்ஜி லெவல் ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். அப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோடிஞ்சர் ஈக்குவேஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா E equal to h ஸ்கொயர் பை 8 pi ஸ்கொயர் I j plus 1 ஜூல். பிகாஸ் எனர்ஜியோட எஸ்ஐ யூனிட்டு ஜூல். இதில் இந்த ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது h bar equal to h by 2 pi. h bar equal to h by 2 pi. அப்போ h bar ஸ்கொயர் அப்படின்னா h ஸ்கொயர் பை 4 pi ஸ்கொயர்னு வரும். அப்போ இந்த h ஸ்கொயர் இங்கே ஒரு 4 இருக்குது, இங்கே பை ஸ்கொயர் இருக்குது. அப்போ h ஸ்கொயர் பை 4 பை ஸ்கொயர் பதிலாக என்ன எழுதலாம்? h பார் ஸ்கொயர். அப்போ மீதி இருக்கிற டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2i. இது எல்லாமே அப்படியே எழுதிருங்க. அப்போ E ஈக்குவல் டு h பார் ஸ்கொயர் டிவைட் பை 2i j ப்ளஸ் 1 ஜூல்ஸ். ஸோ இதில் ஜே அப்படின்னா ரொட்டேஷனல் குவாண்டம் நம்பர். அதோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 1 2 3 4. இதுக்கு என்ன கிடையாது அப்படின்னா எஸ்ஐ யூனிட் கிடையாது. ஹச்சுங்கிறது பிளாங்க் கான்ஸ்டன்ட், அதோட வேல்யூ 6.626 இன்ட்டு 10⁻⁻34 ஜூல் செகண்ட். ஐங்கிறது மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, I equal to நியூ r ஸ்கொயர்னு எழுதலாம். அதோட எஸ்ஐ யூனிட்டு kg மீட்டர் ஸ்கொயர். இந்த ரொட்டேஷனல் எனர்ஜி எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொட்டேஷனல் எனர்ஜி எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா I அண்டு ரொட்டேஷனல் குவாண்டம் நம்பர் J, இந்த ரெண்டையும் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ரொட்டேஷனல் எனர்ஜி எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அண்டு ரொட்டேஷனல் குவாண்டம் நம்பர் J, இந்த ரெண்டையுமே டிபெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ இந்த ரொட்டேஷனல் எனர்ஜி நம்மளுக்கு இப்போ ஜூலில் இருக்குது.
அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜூலிருந்து சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1 மாற்றுறேன். ஜூலிருந்து சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1 மாற்றுறேன். அப்படி -1 மாற்றணும் அப்படின்னா அந்த எனர்ஜி நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹச்சிசியால் டிவைட் பண்ணணும். ஹச்சுங்கிறது பிளாங்க் கான்ஸ்டன்ட், சிங்கிறது ஸ்பீட் ஆஃப் லைட். அப்போ ஜூல் என்னவா மாறிடும்? சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1 மாறிடும். அப்படி சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1 மாறுச்சுன்னா அது பேர் என்ன அப்படின்னா வேவ் நம்பர். வேவ் நம்பர் அப்படின்னா ரெசிப்ரோக்கல் ஆஃப் தி வேவ் லென்த். இதோட எஸ்ஐ யூனிட் தான் சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1. அப்போ இந்த வேவ் நம்பரில் ரொட்டேஷனல் எனர்ஜி இஸ் given by EJ equal to E by HC. நம்மளுக்கு ஈயோட வேல்யூ தெரியும், இப்போ தான் பார்த்துமே. h ஸ்கொயர் பை 8 ஸ்கொயர் I J + 1. அந்த டேர்மில் என்ன ஆட் பண்ணுறீங்க? HC மட்டும் ஆட் பண்ணுறீங்க. அப்போ கீழே இருக்கிற ஹச்சும் மேலே இருக்கிற h ஸ்கொயரில் ஒரு ஹச்சும் என்ன ஆயிருன்னா கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன டேர்ம் வரும் அப்படின்னா h பை 8 ஸ்கொயர் IC J + 1 சென்டிமீட்டர் -1. இதில் இந்த h பை 8 ஸ்கொயர் IC அதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்னா Pன்னு எழுதிக்கலாம். மீதி இருக்கிறது அப்படியே எழுதுங்க. J + 1 சென்டிமீட்டர் -1 அது அப்படியே எழுதிக்கங்க. இந்த Pயோட வேல்யூ என்னது? இதை வரைங்க இருக்கு. இது அப்படியே P = h பை 8 ஸ்கொயர் IC. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் h பார் = என்னன்னு தெரியும், h பை 2πன்னு தெரியும். இங்கே ஒரு h இருக்குது, இந்த 8ல் ஒரு 2 இருக்குது, இந்த π ஸ்கொயரில் ஒரு π இருக்குது. அதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? h பார்னு எழுதலாம். அப்போ h பார் பை 4πIC அப்படின்னு வரும். இது எல்லாமே வேவ் நம்பர், அதாவது சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1 எழுதியாச்சு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டில் ஒரு ஈக்குவேஷன் எழுதணும், E = அப்படின்னு. இதை பாருங்க, E = என்னென்னு எழுதணும்? இதை பாருங்க, h ஸ்கொயர் டிவைடட் பை 8 ஸ்கொயர் I. இந்த டேர்ம் ஆல்சோ கால்டு P. அதைத்தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். h ஸ்கொயர் பை 8 ஸ்கொயர் I. இது வந்து எதில் இருக்குது அப்படின்னா எனர்ஜியில் இருக்கிறனால அதோட எஸ்ஐ யூனிட் வந்து ஜூல். அப்போ P அப்படின்னா இட் இஸ் கால்டு ரொட்டேஷனல் கான்ஸ்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனில் ஜேக்கு வேல்யூ இருக்குது. ஜேக்கு வேல்யூ இருக்குது 0 1 2 3 4 5 அப்படின்னு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவை அங்கே சப்ஸ்டிடியூட் பண்ணுறோம். ஃபஸ்ட் அந்த J = 0ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா, இந்த இடத்துல 0ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 0. J = 1ன்னு இந்த இடத்துல சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 2P. J = 2ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 6P. J = 3ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 12P. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜி லெவல் ஆஃப் டயட்டாமிக் மாலிகுல்ஸ் ஆர் நாட் ஈக்குவல் ஃபேஸ்டு. ஒரு எனர்ஜி லெவலுக்கு இன்னொரு எனர்ஜி லெவலுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த கேப் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இல்லை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு எனர்ஜி லெவலை மைனஸ் பண்ணுங்கள். 2P - 0 2P. இந்த 6P - 2Pயை மைனஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வருது? 4P. இந்த 12P - 6Pன்னு போட்டு பாருங்கள், எவ்வளோ வருது? 6P. அப்போ எப்படின்னா ஒரு எனர்ஜி லெவலுக்கு இன்னொரு எனர்ஜி லெவல்லையும் மைனஸ் பண்ணும்போது ஈக்குவலான கேப் வரல. அப்போது
இந்த எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆக எனர்ஜி ஆல்சோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இந்த எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆக எனர்ஜி ஆல்சோ என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜேவோட வேல்யூ 0ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பேர் தான் மினிமம் ரொட்டேஷ்னல் எனர்ஜி. அதுவும் என்ன தான், 0 தான். ஜேவோட வேல்யூ 0னா ஈயோட வேல்யூ என்ன தான், 0 தான். அப்போ இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நோ ரொட்டேஷ்னல் 0 பாயிண்ட் எனர்ஜி. அந்த இடத்துல என்ன இருக்காதுன்னு சொல்லிட்டான், ரொட்டேஷ்னல் எனர்ஜியே இருக்காது. there is no rotational 0 point energy. J equal to 0னா எனர்ஜி ஆல்சோ 0 தான். அப்போ அந்த இடத்துல ரொட்டேஷ்னல் எனர்ஜி லெவல் இருக்காது. ஸோ இது அதுக்கான டயக்ராம். J equal to 0ன்னு போட்டோம்னா எனர்ஜியோட வேல்யூ 0. J equal to 1ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 2p. J equal to 2ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 6p. J equal to 3ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா எனர்ஜியோட வேல்யூ 12p. இந்த எனர்ஜி எல்லாத்தையும், இந்த எனர்ஜிக்கு இடையில் இருக்கக்கூடிய கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்காது. அதாவது இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் 2p, இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் 4p, இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் 6p. அப்போ ரெண்டு எனர்ஜி லெவலுக்கு இடையில் இருக்கக்கூடிய கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், frequency of rotational spectral lines. In order to predict the rotational spectrum, we now need to consider difference between the rotational energy levels. The energy difference between two levels will be given by del E equal to E minus E dash. அப்போ நம்மளுக்கு ஒரு ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா ரெண்டு எனர்ஜி லெவல் வேணும், டிஃப்ரெண்ட் எனர்ஜி லெவல் வேணும். அந்த டிஃப்ரெண்ட் எனர்ஜி லெவலை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு எனர்ஜி லெவலையும் மைனஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எனர்ஜி லெவலையும் செகண்ட் எனர்ஜி லெவலோடைய வேல்யூ என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும். நம்ம ஸ்டார்டிங்லேயே எனர்ஜி ஈயோட வேல்யூ தெரியும், என்னது h²/8π² I j+1. அப்போ E டேஷ் அப்படின்னா h²/8π² I j+1. எனர்ஜியோட SI யூனிட்டு ஜூல். இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா காமனாக இந்த டேர்ம் இருக்குது. அதனால் இதை வெளியே எடுத்துட்டிங்கன்னா h²/8π² I ப்ராக்கெட்டில் j+1 மைனஸ் j'-1 எனர்ஜியோட SI யூனிட்டு ஜூல். இதில் J அப்படிங்கிறது லோயர் எனர்ஜி லெவல், J' அப்படிங்கிறது ஹையர் எனர்ஜி லெவல். When a molecules move from one energy level to another, del E gives the amount of energy absorbed or emitted. This energy is detected by the spectrometer in the form of spectral lines. அதாவது மாலிகுல்ஸ் வந்து ஒரு எனர்ஜி லெவல்லேருந்து இன்னொரு எனர்ஜி லெவலுக்கு மாறும்போது அந்த எனர்ஜி டிஃப்ரென்ஸை வச்சு நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து ஒன்றா அப்சார்வ் ஆகுது அல்லது த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து என்ன ஆகுனா எமிட் ஆகுது அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். இது மூலமாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா என்ன ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போது ஒரு எனர்ஜி லெவல்லேருந்து இன்னொரு எனர்ஜி லெவலுக்கு
மாலிகுல்ஸ் வந்து ஜம்ப் ஆகும்போது அந்த மாலிகுல்ஸ் வந்து ஒன்றா அப்சர்வ் ஆகும் அல்லது எமிட் ஆகும். அப்படி ஆச்சுன்னா அந்த லைன்ஸுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு எனர்ஜி லெவல்னு வச்சுக்கோங்க, லோயர் எனர்ஜி லெவல், இது ஹையர் எனர்ஜி லெவல். ஒரு எனர்ஜி லெவல்லேருந்து இன்னொரு எனர்ஜி லெவலுக்கு மாலிகுல்ஸ் போகும்போது ஒன்றா எனர்ஜி என்ன ஆகும், அப்சர்வ் ஆகும், அல்லது எனர்ஜி என்ன ஆகும், எமிட் ஆகும். ஸோ இது மூலமாக என்ன ஃபார்ம் ஆகுதுன்னா ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா ஃபார்ம் ஆகுது. இப்போ இந்த ரொட்டேஷ்னல் ட்ரான்சிஷனை வேவ் நம்பரில் மாற்றுறீங்க. அப்படி வேவ் நம்பரில் மாற்றணும் அப்படின்னா எனர்ஜி டிஃப்ரென்ஸை எதால் டிவைட் பண்ணணும், ஹச்சிசியால் டிவைட் பண்ணணும். இது வந்து வேவ் நம்பருடைய சிம்பிள் நியூ பார் அல்லது வி பார் அப்படி எழுதிக்கங்க. நம்மளுக்கு இந்த டெல்யூவோட வேல்யூ தெரியும். இந்த பாருங்க, h²/8 π²i j+1 மைனஸ் j+1. இதில் டிவைடில் என்ன இருக்குது, ஹச்சி. அது அப்படியே இங்கே எழுதிடுங்க. அப்போ இந்த ஹச்சும் இந்த ஹச்சும் என்ன ஆயிருன்னா கேன்சல் ஆயிரும். அப்போது கேன்சல் ஆச்சுன்னா h/8 π² IC j+1 மைனஸ் j+1 அப்படின்னு கிடைக்கும். அப்போ இந்த h/8 π² IC அந்த டேர்முக்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்னா Pன்னு எழுதிக்கலாம். P இஸ் கால்டு ரொட்டேஷ்னல் கான்ஸ்டன்ட். Pன்னா என்னது, ரொட்டேஷ்னல் கான்ஸ்டன்ட். அப்போ ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா வேவ் நம்பர் V bar equal to P j+1 மைனஸ் j+1. வேவ் நம்பரோட SI யூனிட்டு சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1. இதில் 2 எனர்ஜி லெவல் இருக்கிறதுனால ஒரு எனர்ஜி லெவல் 0, ஃபஸ்ட் எனர்ஜி லெவல் கிரவுண்ட் ஸ்டேட் எனர்ஜி லெவல். அடுத்தது ஹையர் எனர்ஜி லெவல், அதை வந்து நம்ம 1ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ J' அப்படிங்கிற இடத்த 0ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள், ஜேங்கிற இடத்துல 1 சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா 2p சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1. அடுத்த 2 எனர்ஜி லெவல் எடுத்துங்க. J' = 1, J = 2. அப்போ இந்த J' அப்படிங்கிற இடத்த 1 அப்படின்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள், ஜேங்கிற இடத்த 2ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா 4p சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1ன்னு கிடைக்கும். இதில் இந்த ஈக்குவேஷனை நம்ம இப்படியும் எழுதலாம். வேவ் நம்பர் V bar equal to 2p j+1 சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1. இதில் j = 0ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 2p. j = 1ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா இதில் j = 1ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 4p. j = 2ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 6p. j = 3ன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8p. அப்போ இந்த ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரத்தில் நம்மளுக்கு கிடைச்ச எனர்ஜி லெவலோட வேல்யூ பார்த்திங்கன்னா 2p, 4p, 6p, 8p சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1.
அப்போ இதில் ஒரு எனர்ஜி லெவலோட வேல்யூவும் இன்னொரு எனர்ஜி லெவலோட வேல்யூவும் மைனஸ் பண்ணால் வரக்கூடிய ஆன்சர் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் 2p, இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணாலும் 2p, அடுத்த ரெண்டையும் மைனஸ் பண்ணாலும் என்னதான் 2p. அப்போ இந்த லைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. ஒரு எனர்ஜி லெவலுக்கும் இன்னொரு எனர்ஜி லெவலுக்கும் இருக்கிற லைன் தான் அடுத்த 2 எனர்ஜி லெவலுக்கும் அதே மாதிரி லைன்ஸ் வந்து என்ன ஆயிருக்குன்னா ஃபார்ம் ஆயிருக்கு. The rotational spectrum of a diatomic molecule consists of a series of lines with a frequency separation of 2p centimeter power of -1. அதாவது இந்த டயாட்டமிக் மாலிகூல்ஸில் இருக்கக்கூடிய ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் எல்லாமே எப்படி இருக்குது? சீரீஸ் ஆஃப் லைன்ஸ், அதாவது ஒரே மாதிரியான லைன்ஸ் இருக்குது. அந்த வேல்யூ தான் எப்படின்னா 2p சென்டிமீட்டர் பவர் ஆஃப் -1. Therefore, frequency separation V bar equal to 2p. இந்த Pங்கிறது ரொட்டேஷனல் கான்ஸ்டன்ட்டு. அந்த ரொட்டேஷனல் கான்ஸ்டன்ட்டோட வேல்யூ இங்கே எழுதியிருக்கேன். அதாவது இந்த 2 அப்படியே இருக்குது. Pயோட வேல்யூ h/8π²IC. இந்த 2வும் 8ம் கேன்சல் ஆச்சுன்னா இந்த இடத்துல என்ன வரும்? 4ன்னு வரும். அப்போ h/4π²ICன்னு எழுதலாம். நம்மளுக்கு தெரியும் h bar equal to h/2π. அப்போ இந்த h, இந்த 4ல் இருக்கக்கூடிய ஒரு 2, இந்த π² இருக்கக்கூடிய ஒரு π, அதுக்கு பதில் என்ன எழுதலாம்னா h barன்னு எழுதலாம். அப்போ h bar divided by 2πIC. இந்த டயாட்டமிக் மாலிகூல்ஸில் இருக்கக்கூடிய ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்ட்லி என்ன ஒபே பண்ணுது அப்படின்னு பார்த்திங்கன்னா அலௌடு ட்ரான்சிஷனை ஒபே பண்ணுது. எதோ ஒபே பண்ணாது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபர்பிடன் ட்ரான்சிஷனை ஒபே பண்ணாது. என்ன அலௌடு ட்ரான்சிஷனை என்ன, ஃபர்பிடன் ட்ரான்சிஷனை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எனர்ஜி லெவலிருந்து ரெண்டாவது எனர்ஜி லெவலுக்கு மாலிகூல்ஸ் போச்சுன்னா இட் இஸ் கால்டு அலௌடு ட்ரான்சிஷன். அதே ஃபஸ்ட்டு எனர்ஜி லெவலிருந்து மூணாவது எனர்ஜி லெவலுக்கு மாலிகூல்ஸ் போச்சுன்னா இட் இஸ் கால்டு ஃபர்பிடன் எனர்ஜி லெவல். அப்போது இந்த டயாட்டமிக் மாலிகூல்ஸில் ஒன்லி அலௌடு ட்ரான்சிஷன் மட்டும்தான் நடக்குது, ஃபர்பிடன் ட்ரான்சிஷன் நடக்கிறதே இல்லை. அதனால தான் இந்த அலௌடு ட்ரான்சிஷன் செலெக்ஷன் ரூலை ஒபே பண்ணுது, ஃபர்பிடன் ட்ரான்சிஷன் செலெக்ஷன் ரூலை என்ன பண்ணுறதில்ல, ஒபே பண்ணுறதே இல்லை. இந்த 2 ட்ரான்சிஷனில் எது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அலௌடு ட்ரான்சிஷன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபர்பிடன் ட்ரான்சிஷன் தான் ரொம்ப வீக்காக இருக்கும். இது இந்த எனர்ஜி ட்ரான்சிஷன் டயக்ராம். J equal to 0னா 2p, J equal to 1னா 4p, J equal to 2னா 6p, J equal to 3னா 8p. அப்போ ஒரு எனர்ஜி லெவலுக்கும் இன்னொரு எனர்ஜி லெவலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா சேம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ரூல் ஃபார் ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரா. இந்த ரொட்டேஷ்னல் ஸ்பெக்ட்ரத்தோடைய செலெக்ஷன் ரூல் பார்த்திங்கன்னா del J equal to +or-1. இதில் பாசிட்டிவ் வேல்யூ அப்படின்னு பார்த்திங்கன்னா இண்டிகேட் அப்சார்ப்ஷன் ஆஃப் ரேடியேஷன், நெகட்டிவ் வந்து எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா எமிஷன் ஆஃப் ரேடியேஷன். நம்மளுக்கு தெரியும் அலௌடு ட்ரான்சிஷன் அப்படின்னா மாலிகுல்ஸ் வந்து 0லேருந்து 1க்கு போகணும், அல்லது 1லேருந்து 2க்கு போகணும், அல்லது 2லேருந்து 3க்கு போகணும். அதாவது ஃபஸ்ட் எனர்ஜி லெவல்லேருந்து ரெண்டாவது எனர்ஜி லெவலுக்கு போகணும், செகண்டிலேருந்து தேர்டுக்கு போகணும், தேர்டுலேருந்து 4க்கு ஜம்ப் ஆகணும். அதே ஃபர்பிடன்
எனர்ஜி கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்பிடன் ட்ரான்சிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலிகுல்ஸ் பார்த்தீங்கன்னா 0லேருந்து எங்கே ஜம்ப் ஆகுது 2ல். அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது ட்ரான்சிஷன் 1லேருந்து எங்கே ஜம்ப் ஆகுது 3க்கு ஜம்ப் ஆகுது. இப்படி ஜம்ப் ஆச்சுன்னா ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் வந்து ஒபே பண்ணவே பண்ணாது. இந்த மைக்ரோவேவ் ஸ்பெக்ட்ரம் அல்லது ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் வந்து வெரி டிஃபிகல்ட். எதில் அப்சர்வ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்யூட் அண்டு சாலிடில். ரொம்ப ஈஸியாக எதில் அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னா கேஸில் வந்து ரொட்டேஷனல் ஆர் மைக்ரோவேவ் ஸ்பெக்ட்ரத்தை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடலாம். இந்த ஹோமோ நியூக்ளியர் டையாட்டாமிக் மாலிகுல்ஸ் இதுலெலாம் பார்த்திங்கன்னா மைக்ரோவேவ் எல்லாமே அல்லது ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் எல்லாமே எப்படி இருக்குன்னா இன்ஆக்டிவாக இருக்கும். ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரமே நம்மளுக்கு கிடைக்காது. அதே இந்த ஹெட்ரோ நியூக்ளியர் டையாட்டாமிக் மாலிகுல்ஸ் இந்த மாலிகுல்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இதை நாம் என்னன்னு சொல்லலாம்னா மைக்ரோவேவ் ஆக்டிவ். அப்போ ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் கிடைக்கலைன்னா இட் இஸ் கால்டு மைக்ரோவேவ் இன்ஆக்டிவ். ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் கிடைச்சதுன்னா இட் இஸ் கால்டு மைக்ரோவேவ் ஆக்டிவ். இந்த மாலிகுல்ஸில் எல்லாத்துலேயும் ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் கிடைக்காது. இந்த மாலிகுல்ஸில் எல்லாத்துலேயும் ரொட்டேஷனல் ஸ்பெக்ட்ரம் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்மால் கரெக்ஷன். ஜேங்கிறது ஹையர் எனர்ஜி லெவல், ஜே டேஷ்ங்கிறது லோயர் எனர்ஜி லெவல். தேங்க்யூ.